Hello friends, welcome back to our channel Sunday Super Samayal. நான் உங்க சந்தியா. இன்னைக்கு நம்ம ஒரு மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய டிலே பண்ணிட்டேன் நான் இந்த வீடியோக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ ஷூட் பண்ணோம், ஸோ அது வந்துட்டு கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால என்னால் அதை அப்லோட் பண்ண முடியல. அதனால நான் அகெயின் வந்துட்டு ஷூட் பண்ணுறேன். ஆக்சுவலி என்ன வீடியோ அப்படின்னா, என்கிட்ட வந்து ஹிக்கப்ஸ் சேலஞ்ச் பார்ட் 2 போட சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு பண்ண போகிறேன். ஆனால் நான் இதில் வந்து யோசிக்கிறதுக்கே கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்துட்டு நம்ம ஸ்பைசி நூடுல்ஸ் அந்த மாதிரி எடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் சில்லி இதுவும் எடுத்துட்டோம். ஸோ திருப்பி ஹிக்கப் சேலஞ்ச் பார்ட் 2 அப்படின்றப்ப நிறைய பேர் எப்படி போட்டிருந்தாங்கன்னா, ஸ்பைசி நூடுல்ஸ் அதை வந்து ஒரு பார்ட்டாகவும் சில்லி அதை ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நிறைய யோசிச்சதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறக்காமல் தம்ஸ் அப்பும் கொடுத்துருங்க. அண்ட் உங்களுக்காக பண்ண போகிற ஒரு புதிய முயற்சி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை நிறைய பார்த்துருக்கீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல, எப்படி இருந்தாலுமே கீழே போய் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டேப் பண்ணி ஆல்னு சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக சேரும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணணும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப சரி ஓகே, அப்போ நம்ம இன்னும் நல்லா கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் வரும்ன்றதுக்காக என்னோட எஃபர்ட்க்கு கிடைக்கிற ஒரு குட்டி ரெகக்னேஷன் அப்படி கூட நான் இதை எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து ஸ்பைசியான ஒரு ஃபுட் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி நான் வந்துட்டு இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்ற அந்த மாதிரி சாப்பிடவே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். பட் அடிக்கடி வாங்கி சாப்பிட்ற அந்த மாதிரி கிடையாது. பட் ஸ்டில் இந்த வீடியோக்காக தான் நான் வந்து அதை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு லேஸில் வந்து இந்த ரெட் கலர், ஆக்சுவலி இது ரெட்டு ஆரஞ்சு மாதிரி தெரியுது, ரெட் கலரு. ஸோ இந்த ரெட்டில் வந்துட்டு இங்கே சில்லி இது போட்டிருந்தேன். ஸோ ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கியிருக்கேன். அண்ட் ப்ளூலேயுமே வந்து இங்கே சில்லி, அதாவது இந்தியன் மசாலா அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ இதுவுமே ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்னு வாங்கியிருக்கேன். அதை தாண்டி இந்த கார்ன் பஃப், இது வந்து நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். எனக்கு ஆக்சுவலி பிடிக்கும். நல்லா காரமாகவும் இருந்திருக்கு அப்போல்லாம். ஸோ அதனால காரமாக இருக்கும்னு நினச்சி வாங்கியிருக்கேன். பட் இன்கேஸ் இது காரமாக இல்லைன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் வந்துட்டு நான் இது காரமாக இருக்கு இல்லை அதை தாண்டி இது வந்து ஹிக்கப்ஸ் சேலஞ்ச் இல்லையா, சேலஞ்சுனா எப்பயுமே காரம் அப்படின்றத தாண்டி சூப்பர் ஸ்பைசி அப்படி தானே இருக்கணும். ஸோ அதனால ரிஸ்க் எடுத்து ஒரு வேலை பண்ண போகிறேன். என்ன வேலை அப்படின்னா காட்டுறேன் இருங்க. என்ன எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சில்லி பவுடரு. இதை வந்து கொஞ்சமாக வந்துட்டு அந்த பேக்கெட்டை பிரிச்சுட்டு இந்த சில்லி பவுடரை வந்து கொஞ்சமாக அந்த பேக்கெட்டுக்குள்ளே போட்டு நல்லா ஷேக் பண்ணிடலாம். அப்போ எப்படினாலுமே செம்ம ஸ்பைசி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளானு. பட் தெரியல இன்னைக்கு நிலமா என்ன ஆக போகுதுன்ட்டு. பட் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் யாருமே இதை ட்ரை பண்ணாதீங்க. ஆப்வியஸாக இது கொஞ்சம் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லதும் இல்லை. அண்ட் அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த பேக்கெட் ஃபுட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நான் கண்டிப்பாக யாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நான் வந்து நம்ம பொழப்பு பண்ணுறேன், அவ்வளோதான். அண்ட் இந்த வீடியோ தாண்டி நான் ரெகுலராக அதை சாப்பிடலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால தான். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த ரெட் கலர் லேஸ் அதை எடுத்துக்கிறேன். ரெட்டு, ஸோ ரெட்டுனாலே மிர்ச்சி இல்லையா, அதனால அது காரமாக இருக்கும்னு நினச்சி எடுக்கிறேன். பார்ப்போம். ஓகே, ஓப்பன் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம அந்த சில்லி பவுடர் போட்டுக்கலாம். எடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து இதுக்குள்ளே போட்டுடுறேன். லைட்டாக பயமாக தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா அது பிடிச்சிட்டு ஷேக் பண்ணிடலாம். ஸோ தட் அது எல்லா சிப்ஸோடையுமே மிக்ஸ் ஆகிடும். ஷேக் பண்ணிட்டேன். ஆக்சுவலி பேக்கெட் தான் இவ்வளோ பெருசு, உள்ள கலரை பாருங்களா, செம்ம ஸ்பைசியாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இது சாப்பிட்டுருந்தா ஸ்பைசியாக இருக்காது, பட் நம்ம மிளகா தூள் போட்டனால கொஞ்சம் ரொம்ப எரியுது. பட் பரவாயில்ல, சேலஞ்ச் சாப்பிட்றலாம். ஓகே, சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம அடுத்த பேக்கெட் எடுக்கலாம். இப்போ அடுத்து வந்து நான் இந்த ப்ளூ கலர் லேஸ் பேக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து இந்தியாஸ் மேஜிக் மசாலா அப்படின்ற ஃப்ளேவரு. ஆக்சுவலி என்னன்னா அதுவே செம்ம காரமாக இருக்குது. நம்ம அந்த சில்லி பவுடர் போட்டனால ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 20 rupees பேக்கெட் நான் எடுத்திருந்தேன். ஸோ அதனால கொஞ்சம் அதில் குவான்டிட்டி நிறையா இருக்கும் இல்லையா, ஸோ ஒரு மாதிரி இருக்குது. இதையும் பிரிக்கிறேன். பட் இதில் முடியலன்னா நம்ம ஒரு ஹாஃபில் வச்சிடலாம். ஏன்னா தெரில எவ்வளோ வயிறு ஃபுல் ஆயிடும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ இதுலேயும் நம்ம சில்லி பவுடர் போடலாம். ஓகே, இதுலேயும் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். பார்க்கும் போதே பயங்கரமாக இருக்குது. இதையும் க்ளோஸ் பண்ணி ஷேக் பண்ணிக்கலாம். இதை மட்டும் பாருங்களேன், சீரியஸ்லி கண்டிப்பா இது இன்னும் எரிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அது வேற செம்ம காரமா இருந்ததா, அதோட இப்ப இந்த இதுல சில்லி பவுடர் போட்டோம்னா ரொம்ப இதா இருக்கு. பட் இது நார்மலாக சாப்பிட்டா அந்த அளவுக்கு காரம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம சில்லி பவுடர் வேற போட்டிருக்கனால மேபி ரொம்ப காரமாக தெரியும். ஆக்சுவலி எல்லாத்துலேயுமே அப்படிதான் வருது. இன்னைக்கு பின்விளைவுகளை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் கடையில் வாங்குற சிப்ஸ்ல ஏன்டா இவ்வளோ வச்சிருக்கீங்க அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு. ஓகே, போதும். நான் பாய் தான் சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு மேலே சாப்பிட்டேன்னா இன்னொரு பேக்கெட் இருக்கு இல்லையா, அது என்னால் ட்ரை பண்ண கூட முடியாது. அதனால இதை நான் வந்துட்டு வச்சிடுறேன். பட் ஸ்டில் நான் சாப்பிட்ருக்கேன், அதனால இது சாப்பிட்டு கன்சிடர். இதில் பாதிக்கு மேலே நான் காலி பண்ணிட்டேன். ஸோ ஒரு 10 ரூபா பாக்கெட் கணக்குக்கு நான் காலி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு. அப்புறம் தேர்ட் வந்து நம்ம என்ன எடுக்க போறோம்னா இந்த கார்ன் பஃப். இது எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்துட்டு சில்லி பவுடர் ஆட் பண்ண வேணாம், ஏன்னா இதுலயே அப்படிதான் இருக்கும். ஸோ அதனால இது நான் இப்படியே சாப்பிட்றேன். நிஜமாவே கார்ன் பஃபே இப்படி காரமாக தான் இருக்கும். இப்படி சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்றதுனால எனக்கு செம்ம எரிச்சலாக தெரியுதான்னு தெரியல. இதை சாப்பிடும் போது எனக்கு நாக்கு தெரியுது.
போதும் கைஸ், என்னால் முடியல, செமையாக எரியுது. முடிச்சிடுறேன். காதுலேருந்து புகை வந்துடும் போல இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி இங்கேருந்து இப்படி ஃபுல்லாக எரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஒன் மினிட். அவ்வளோதான் கைஸ், நான் போய் முதல்ல தண்ணி குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து அவுட்ரோ கொடுக்குறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். என்னால் முடியல, கண்ணு வேறு எரியுது. ஐ மீன் கண்ணில் தண்ணி வந்துடும் போல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிக்கப்ஸ் சேலஞ்ச் பார்ட் 1 பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். எனக்கு அதுலேயும் வந்துட்டு செமையாக இருந்துச்சு, டக்குன்னு பேச முடியல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்பயும் அப்படி தான் இருக்குது. எனக்கு டக்கு டக்குன்னு மூச்சு ஒரு மாதிரி வாங்குறப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அது தானே வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் கொடுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வேற என்ன வீடியோ பண்ணணுன்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமேல் வந்துட்டு நீங்கள் கெஸ் பண்ணுற, நீங்கள் சூஸ் பண்ணுற வீடியோஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதையும் சொல்லுங்க. அண்ட் பார்த்து பண்ணுங்கப்பா, இப்படி கஷ்டமாக கொடுக்காதீங்க, முடியலை. சேலஞ்ச் கொஞ்சம் ஜாலியாக இருக்க மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இருக்கு. பட் ஸ்டில் ஓகே, என்ன இருந்தாலும் இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதுலேயுமே வந்து நம்ம ஒன்று வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு தோணுது. பட் ஃபார் ஷுர் நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, தாங்க முடியாது மக்களே. எனக்கு வந்து இங்கே எரியறது வந்து இந்த இடத்துல பட்டுன்னு அடிக்கிற மாதிரி இருக்கு, அப்படி இதாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆனால் அது சரியாயிரும். பட் அவ்வளோதான், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா பெரிய தம்ஸ் அப் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையுமே வந்துட்டு போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயுமே நிறைய கண்டென்ட்லாம் உங்களுக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ பை.